Hi friends, welcome to Alvina's Life Challenge. So இன்னைக்கு நம்ம இது ஸ்பெஷல் ரெசிபி ஒன்னு பார்க்க போறோம். சோ நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரம்லான் மாதம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சோ ஒவ்வொரு நாளும் வந்து டிஃப்ரெண்டா வந்துட்டு நம்ம ஈவினிங் வந்து இஃப்தாருக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். சோ அந்த வகையில ரைஸ் கீர் வந்து நம்ம இப்போ எப்படி செய்யறது அப்படிங்கறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள் மெத்தட் தான். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 1/2 an hourக்கு வந்துட்டு ஊற வச்சிடுங்க. சோ ஊறினதுக்கு அப்புறமா 1/2 an hour கழிச்சு அந்த வாட்டர் எல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு ஒரு மிக்சர் ஜார்ல போட்டு ஜஸ்ட் வந்துட்டு நீங்க பல்ஸ் கொடுத்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. சோ அந்த கேப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு நான்ஸ்டிக் பேன்ல ஒரு 1.5 டம்ளர் வாட்டர் வந்துட்டு நீங்க வச்சுக்கலாம். அது பாயில் ஆனதுக்கு அப்புறமா இப்ப நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த ரைஸ் எடுத்து நீங்க போட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து அப்படியே வந்துட்டு நீங்க மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. பிகாஸ் அதுல லம்ஸ் நிறைய இருக்கும். சோ அதெல்லாம் வந்து நல்லா நீங்க வந்து கரைச்சு விடுங்க. சோ அடுத்ததா வந்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நல்லா திக்கா இருக்கக்கூடிய மில்க் எடுத்துக்கலாம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் எடுத்திருக்கோம். சோ இது ரொம்ப நல்லா இருக்கும், குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும், நல்லா திக்காவும் இருக்கும். சோ இதையும் வந்துட்டு நீங்க இதுல வந்து ஆட் பண்ணிடுங்க. சோ ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதுல இருக்க லம்ஸ் எல்லாமே வந்து கரைஞ்சிரும். சோ இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டு சாஃப்ரான் மில்க் வந்து ஒரு 1/2 an hourக்கு பிஃபோரா வந்து நம்ம ஊற வச்சிருப்போம்ல. சோ அந்த சாஃப்ரான் மில்க் எடுத்து சோ இப்போ வந்து நம்ம மேல ஊத்திக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், ஸ்கிப் பண்றதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். சாஃப்ரான் மில்க் ஊத்தும் போது நல்லா வந்து அந்த பிளேவர் கிடைக்கும். சோ அதுக்கு தான் நம்ம வந்து ஆட் பண்றோம். சோ அதனால வந்து இப்ப நான் இதை வந்து ஊத்திடுறேன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து கரெக்டா பாயில் ஆகி சோ சைட்ல இருக்கிறது எல்லாமே வந்துட்டு நீங்க எடுத்து விடுங்க. பிகாஸ் அது நல்ல கிரீமி டெக்ஸ்டர்ல கிடைக்கும். சோ இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நல்லா அரிசி வந்து வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கண்டென்ஸ்டு மில்க் வந்து ஆட் பண்ண போறோம். சோ மில்க் மேட் இப்ப வந்து நிறைய பேர் சுகர் வந்துட்டு லைக் பண்ணுவீங்க. சோ அதனால நீங்க சுகர் நீங்க ஆட் பண்றதா இருந்துச்சுன்னா ஒரு 1/2 கப் சுகர் நீங்க எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து நல்லா இருக்கும். நாங்க வந்து மில்க் மேட் வந்துட்டு எடுத்திருக்கோம். 50 கிராம்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். சோ இதை ஃபுல்லாவே வந்துட்டு நம்ம வந்து இதுல ஆட் பண்ணிடலாம். சோ கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணுங்க, அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கலாம். சோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அதுல இருக்கிற அந்த சைட்ல எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே வந்து நல்லா கிரீமி டெக்ஸ்டர்ல கிடைக்கும். சோ அது எல்லாத்தையும் வந்து நீங்க சைட்ல இருக்கிறதெல்லாம் எடுத்து விடுங்க. இப்ப ஆல்மோஸ்ட் வந்துட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சோ இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஃபிளேமை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. பிகாஸ் ரொம்ப திக் ஆயிடும். ஏன்னா நம்ம ஃபீர்னி அப்படின்னாலே வந்துட்டு கொஞ்சம் திக்கா இருக்கும் ரைஸ் ஃபீர்னி. சோ அதுக்கப்புறமா நம்ம நட்ஸ், என்ன நட்ஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்க எல்லாமே நல்லா சாப் பண்ணி வச்சுட்டு நீங்க இதை மேல வந்து கார்னிஷ் பண்ணிக்கலாம். சோ இப்ப நம்மளோட சூப்பரான ஈத் ஸ்பெஷல் கீர் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. சோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும், டேஸ்டா இருக்கும். சோ ரம்ஜான் மாசத்துல அண்ட் ஒவ்வொரு நோம்பு ஈவினிங் வந்து நம்ம இஃப்தார் நோம்பு திறக்கும் போதும் சோ ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டா நம்ம ரெசிபி வந்து நம்ம செஞ்சு கண்டிப்பா வந்து நம்ம எடுத்துப்போம். சோ அந்த வகையில சோ இதையும் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்மளோட கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. அண்ட் நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ சோ மச் ஃபார் வாட்சிங்.